ஆதி பரம்பர சாதி சனங்களே செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பர ஆதி தமிழன அவதரிச்சதுங்க. அட அந்த கதை கேளுங்க. ஏதந்த நானே நானே தந்த நானே நானே தந்த நானே நானே தந்த நானே ஏதந்த நானே நானே தந்த நானே நானே தந்த நானே நானே தந்த நானே. ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களே செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பர ஆதி தமிழன அவதரிச்சதுங்க. அட அந்த கதை கேளுங்க. பஞ்சத்தலமோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, வந்து கேளுங்க. ஏழை வாழ்க்கை உயர வந்த ஒரு வழி வரலாறு கேளுங்க, அவன் வரலாறு கேளுங்க. கல்லு தோன்றா மண்ணு தோன்றா காலத்துக்கு முன்னே பிறந்தோம், வெள்ளு போய் போல இருந்தோம், இடத்து சேர்ந்து காடு திருட்டி காடுகளணியா மச்சோம், வேடு கொள்ளங்களை நிறைவி வச்சிடும் பூவனா வச்சோம். வந்தது வந்தேரி கூட்டம், அட வந்த பின்னே நாம தவிச்சோம். சந்தடி சாக்கிட மெதுவா சாதிய கூட்டம் குடிச்சோம். ஆரிக நெருப்பு சுட்டது உயிராண்டு பல காலம் போகட்டும். பின்னப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டு சேரியோ சென்பத்தை கழிச்சோம், நம்ம சேரியோ சென்பத்தை கழிச்சோம். ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களே சேரி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேரி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேரி ஒண்ணு கேளுங்க. வாழ்ந்த மண்ணிலேயே வந்தரி கூட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம், நாம அகதியா நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட ஆண்டாள் அடி மண்டு பேரா பிரிச்சாத கண்டு குடிச்சோம், நாம அடிமைய தவிச்சோம். கருத்த நேரத்தை படிச்சாம், அளவாணித்தரம் விதைச்சாம், செருப்பு போட்டா அடிச்சாம், பறிச்சாம். கொள்ளு வரைய சக்கிலிய பாதம் கொண்டு காமிடிச்சான், பார்வையில் வேசத்தை வேதச்சான், பாம்பு போல வந்து கடிச்சாம். இப்படி எப்பல கொடுமை அது இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்த எவண்டா துடிச்சான். நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்த எவண்டா துடிச்சா, நம்ம கண்டி தொடச்சா. ஏ பஞ்சத்தலமோர பஞ்சத்தல பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க.
நம்ம வேர்வைய குடிச்சு வளர்ந்தான் ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சரி மக்க வாழ்க்கை அப்படியாதான் கிடந்தது ஐயா அப்படியாதான் கிடந்தது ஒழுக்கு கைகட்டி கிடந்தோம் ஊடி குறுகி நடந்தோம் ஊழிக்கும் மாடா உழைச்சோம் புத்தடிமைகளா திரிஞ்சோம் ஆண்டைக்கு 30 உழுதோம் அரை வயிற்று கஞ்சிக்கு அழுதோம் வேளஞ்சதா பூரா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம் பங்காளு படியா பண்ணைக்கு வேலையா பட்ட மரமாயிருந்தோம் நம்ம பங்கப்பட்டு தான் கிடந்தோம் இது மட்டுமா இன்னும் இருக்கு இன்னல் பட்ட நிலைமை கட்டி காய போல கசக்கும் அட ஏகப்பட்ட கொடுமை ஊருக்கு ஒதுக்கு போனோம்பள ஒதுக்கி பொழைக்க வச்சான் நாட்டுக்கு ஊட்டு கட்டிய ஏழம் மக்களுக்கு முட்டி வச்சான் குடிக்கும் தண்ணிய கூட கை மடக்கி குடிக்க வச்சான் இடுப்புல துண்ட கட்டி நம்மள எப்பவும் கும்பிட வச்சான் சட்டைய சுருட்டி எடுத்து கம்பத்துல வைக்க வச்சான் புட்டங்குச்சிக்குள்ள ஊத்தி குடிக்க சொல்லி சிரிச்சான் என்ன பாவம் செஞ்சோம் இழி போற பொண்ணு படிச்சா என்ன பாவம் செஞ்சோம் இழி போற பொண்ணு படிச்சா ஏழ சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தரா பிடிச்சா ஐயோ கந்தல் கந்தரா பிடிச்சா ஏ பஞ்சத்தல முறை பஞ்சத்தர மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க உங்க பக்க வந்து கேளுங்க பஞ்சத்தர மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க நாம பட்ட பாட்டு கேளுங்க பக்க வந்து கேளுங்க இந்த நிலையை மாற்றிட இழிநிலையை போக்கிட தொழித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான் பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பதராக பறந்தான் அவன் அரசியல் சுயநல பிடியில் ஓட்ட சாஞ்சி விழுந்தான் சுருக்கு நெருப்பு போல குறையாத இரும்பு போல பூமியை புரட்டும் புயல போல அந்த போர்க்கள யானை போல பிறந்தான் ஒருத்தன் பாருங்க அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க பொறப்பு வளப்ப கேளுங்க புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தார் பூத மக்களை வழிநடத்த இயேசுநாதர் பிறந்தார் மனித குலத்தை செம்மப்படுத்த புரட்சி நிலையிலும் பிறந்தார் போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார் கலித்துகள் தலை நிமிர அம்பேத்கரி பிறந்தார் ஈரோட்டீரின் இருப்பாய் ஈவேரா பிறந்தார் இவங்கள போல் ஒரு தலைமை இங்க வந்து பிறந்தான் அவங்கனூரில் பிறந்தான் ஏழ சனத்தை கட்டி காக்க காலம் தந்த சிறப்பு தமிழ் கண்ணியத்தின் பொறப்பு அவன் கால் முளைச்ச நெருப்பு ஏச்சி பொழைச்சவன் ஈரக்கோள எல்லாம் நடுங்கிய பொறப்பு அவன் நல்ல குடி பொறப்பு
படிக்கும் போது உதவி செய்ய யாருமே இல்ல வளவம் பாமர புள்ள வளவம் பாமர புள்ள படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்ல ஐயா பணங்காசு இல்ல அதுக்காக வளவனும் அழுது புலம்பவில்லை அவனுக்கு நீ பிள்ளை உழைச்சி படிக்க முடிவு எடுத்தான் அவன் ஓய்வு கொடுத்தான் உடல் சுருங்கி பசியில் கிடந்து முழு மூச்சா படிச்சான் முதுகளை முடிச்சான் முகத்தில் வீச முளைச்ச பருவம் விழும் இடிய கூட இருக்கும் பருவம் நீலவான கிழிக்கும் பருவம் கட்டி நிற்பதென்று செரிக்கும் பருவம் பருவத்தை பகி செய்ய வெகுண்டெழுந்தான் வளவம் பறக்கின்ற தீ போல பூண்டெழுந்தான் 1984 அப்போது வளவனுக்கு வயசு 22 கல்லூரி பருவத்தில் கடலேறும் கரை போல மாணவர் கூட்டத்தை ஒன்று சேர்த்தான் ஈழ விடுதலை மாநாடு நடத்தி பார்த்தான் ஈழத்தமிழரின் விடுதலை மாநாடு வளவன் கூட்டியது புத்தமா ரயில் மறியல் செஞ்சாகி சட்டமா அடக்குமுறை அரசாங்கத்தால் முதல் முறையாய் சைதையில் கைதானா சிரிப்பிலிரும் போர்க்களையானாதான் சுண்டேலி கண்டு நடுங்குமா சிறை கம்பிக்குள் புயல் உறங்குமா ஏ மதுர மண்ணில சேரி மக்களுக்கு நீண்ட பல கொடுமை அது நெஞ்ச சுடு நிலமை அது நீதி சாஞ்ச கொடுமை அது நீதி சாஞ்ச கொடுமை ஏ தந்தனா பரம்பர ஆதி தமிழன அவதரிச்சிருங்க அட அந்த கதை கேளுங்க ஏ பஞ்சத்தர மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க நாம பட்ட பாட்ட கேளுங்க கொஞ்சம் பக்க வந்து கேளுங்க ஏழை வாழ்க்கை உயர வந்த ஒரு மணி வரல